படிச்சுட்டோம் மாதாஜி. எத்தனை எத்தனை படிச்சீங்க? 2 மாதாஜி. 75 and 76 ரெண்டுமே படிச்சுட்டோம் மாதாஜி. ஓ, சின்னதா மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. நீங்க எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுக்கணும் மாதாஜி. ரொம்ப சின்னது. படிச்சுட்டோம் மாதாஜி. 2 பேஜ் தான். 2 மாதாஜி. 75 and 76 ரெண்டுமே படிச்சுட்டோம் மாதாஜி. ஓ, சின்னதா மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. நீங்க எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுக்கணும் மாதாஜி. ரொம்ப சின்னது. படிச்சுட்டோம் மாதாஜி. ஓகே ஃபைன். நாம இப்போ ஒரு நிமிஷம். சரி, அப்ப நானே படிச்சு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்க நான் படிக்கல இல்லையா? லாஸ்ட் வீக் இவ்வளவு நேரத்துக்கு நான் டிரைவிங் பண்ணிட்டு இருந்தேன். அதனால தான் வேற முடியல. ஐ வாஸ் நாட் ஏபிள் டு ஜாயின். ராஜேஸ்வரி யாக முடிவினில் துரியோதனன் அவமானம் அடைந்ததாக எண்ணியது ஏன்? ஏன்னா அந்த அரண்மனை வந்து கட்டப்பட்ட விதம் அப்படி இல்லையா? யாரால கட்டப்பட்டது? அந்த இது மாயனால கட்டப்பட்டது இல்லையா? ஓ, அது நீர் இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனா அங்க நீர் இருக்காது. நீர் இல்லைன்னு நினைச்சு போவாங்க, அது நீரா இருந்து அதுல வந்து விழுவாங்க. அந்த மாதிரி. ஸோ அது பிம்பம்னு நினைப்பாங்க, ஆனா அது உண்மையா இருக்கும். அது உண்மையா இருக்கிறதுன்னு நினைக்கும் போது அது பிம்பமா தெரியும். ஸோ அப்படி அவர் வந்து தடுக்கி விழும்போதுதான் வந்து ஐ திங்க் திரௌபதி வந்து அந்த இது வருதா இல்லைன்னு எனக்கு தெரியல, பார்க்கணும். யுதிஷ்டர் வந்து அஜாத சத்ரு என்று அழைக்கப்பட்டவர். ஏன் யுதிஷ்டர் வந்து அஜாத சத்ரு? அவருக்கு யாருமே எதிரிகள் கிடையாது. அப்படின்னா அவரை யாராவது எதிரியாக கருதினாலும், அவருக்கு தீங்கு நினைச்சாலும் கூட அவர்களை அவர் வந்து எதிரியாக கருத மாட்டார். இந்த குணாதிசம் நம்ம யார்கிட்டயுமே ஒரு சில காலகட்டங்கள்ல நமக்கு வர்றதே கிடையாது இல்லையா? கோபம் தான் வருது நமக்கு. பகைவர் அல்லாதவர் என்று பொருள். எல்லா மாந்தர்களும் தேவர்களும் அரசர்களும் முனிவர்களும் ஞானிகளும் யுதிஷ்டரின் ராஜசூய யாகம் வெற்றிகரமாக முடிவடைந்ததாக கண்டபோது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் இல்லையா? சிசுபாலனுடைய வதம் நிகழ்ந்தது. அதன் பிறகு ராஜசூய யாகம் வேள்வி நடந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நடந்தது கண்டு அங்கிருந்தவங்க எல்லாருமே வந்து ஆனந்தம் கொண்டார்கள். அப்படி இருக்க துரியோதனன் மட்டும் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தது மகாராஜா பரீட்சித்துக்கு ஆச்சரியமாயிருந்தது. எனவே அவர் இதற்கான காரணத்தை விளக்கும்படி சுகதேவ கோஸ்வாமி கிட்ட கேட்கிறார். ஏன் வந்து துரியோதனர் மட்டும் அப்படி அவர் மட்டும் ஏன் அப்படி இருந்தார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து கேட்கிறார். சுகதேவ கோஸ்வாமி கூறுகிறார், அன்பார்ந்த பரீட்சித் ராஜன், உமது பாட்டனாரான ராஜா யுதிஷ்டர் ஒரு மகாத்மாவாக விளங்கினார். ஓகே, அவர் தனது இனிய சுபாவத்தால் எல்லோரின் நட்பையுமே பெற்றதால் அஜாத சத்ரு என்று பெயர் பெற்றார். ஓகே, அஜாத சத்ரு என்று பெயர் பெற்றார். ராஜசூய யக்னத்தை நடத்துவதற்கான பல பொறுப்புகளை குருவம்சத்தினர் அனைவரும் பகிர்ந்தளித்தார். ஸோ ஒருத்தருக்குமே ஒண்ணு. அந்த இதுக்கு தான் வந்து செல்வத்தை ஈட்டு வருவதற்கு அர்ஜுனருக்கு வந்து பணிக்கிறார் இல்லையா? அவரும் வந்து எதிரிகள் தேசத்துல வந்து அதாவது ஒரு ராஜசூயாக நடத்துறோம்னா, ஸோ அவர் ஒரு சக்கரவர்த்தி ஆகிறதுக்கு வந்து எல்லா தேசத்தவர்களுமே வந்து அந்த ஒரு குடையின் கீழே வந்து சப்போர்ட் வரணும். அப்போ அதை ஏற்றுக்கொள்ளாதவர்களோட வந்து போர் புரிந்து அவர்களையுமே தன் நாட்டு வசத்தை வந்து செய்தவர் வந்து அர்ஜுனர் பண்ணியிருக்கார். அப்ப அந்த நிறைய செல்வத்தை எல்லாமே அவர் ஈட்டுட்டு வந்தார் என்று சொல்லப்படும். அதனால்தான் அவருக்கு தனஞ்சயன் என்ற நாமமும் உண்டு. ஓகே, யாருக்கு? அர்ஜுனருக்கு. உதாரணமாக பீமசேனன் சமையலுக்கும் துரியோதனன் பொக்கிஷத்திற்கும் சகாதேவன் வந்து வரவேற்புக்கும் நகுலன் பண்டார அதாவது இந்த இதெல்லாம் போடுவாங்களா அலங்காரம் பண்டாரத்திற்கும் அர்ஜுனன் முதியவர்களின் வசதிகளை கவனித்துக் கொள்வதற்கும் பொறுப்பாக நியமிக்கப்பட்ட அப்படின்னா அந்த யாகத்தின் போது. ஓகே, இந்த இதெல்லாமே பீமன் வந்து என்ன உணவு வந்து அவனா மாதிரி யாரும் சமைக்க முடியாது இல்லையா? ஸோ உணவு பரிமாறுறதும் சமைக்கிறதும் இஸ் த சீஃப். இதில் மிகவும் அதிசயத்த விஷயம் வரும் அதிதிகளின் பாதங்களை கழுவும் பொறுப்பை கிருஷ்ணர் ஏற்றிருந்தார். எவ்வளோ இது அரசியான திரௌபதி உணவு பரிமாறுவதிலும் கொடையில் சிறந்தவனான கர்ணன் தானங்களை வழங்குவதிலும் பொறுப்பேற்றிருந்தார்கள். அப்படின்னா இவங்க எல்லாருமே ஓரளவுக்கு அதாவது ஒரு குடும்பமா நின்று அந்த வேலையை வந்து செய்திருக்காங்க. உள்ளுக்குள்ள அவ்வளோ பகமை யாருக்கு? துரியோதனனுக்கு. இருந்தாலுமே அவன் வந்து பொக்கிஷத்திற்கு அவனை தான் வந்து நியமிச்சிருந்திருக்கார். இவ்வாறாக சாத்தியகி, விகர்ணன், கார்த்திகேயன், விதுரன்,
பூரிவாசன், பூரிசிரவன், சந்தர்ணன் போன்ற வளரும் ராஜசூய யாகத்தில் பல பொறுப்புகளை வந்து நிர்வகித்தார்கள். இவர்களுக்கெல்லாம் யுதிஷ்டரிடம் இருந்து மிகுந்த அன்பு கொண்டிருந்ததால் அவர்களும் திருப்தியாக நடந்து கொள்வதில் கருத்தாயிருந்தார்கள். ஏன்னா நாம் எப்படி ஒருத்தரை வந்து அப்ரோச் பண்றோமோ அதுதான் அவங்களும் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க இல்லையா. இப்ப நான் வந்து ஒருத்தர்கிட்ட எரிஞ்சு விழுந்தேன்னா அவங்களும் வந்து நார்மலா இருந்தாலும் நம்ம எரிஞ்சு விழுந்ததனுடைய அந்த இம்பாக்ட்னால அவங்களும் நம்ம கிட்ட வந்து கோவப்படுறதுக்கான சான்சஸ் கண்டிப்பா உண்டு இல்லையா. அதனால நாம் எதை வந்து கொடுக்குறோமோ அதை தான் நம்ம திரும்பி பெறுவோம். ஸோ இதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். பகவான் கிருஷ்ணரது கருணையால் சிசுபாலன் மரணம் அடைந்து அவருடன் கலந்த பின் ராஜேஸ்வரி யாகம் அவருடன் கலந்ததுன்னா அவன் வந்து சாயுஜ்ய முக்தி பெற்றான் இல்லையா. ஸோ அவருடைய பகவானுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய அந்த பிரம்ம ஜோதியில் அவன் கலந்து விட்டான். ஸோ ராஜேஸ்வரி யாகம் முடிவடைந்த நண்பர்களும் அதிதிகளும் கௌரவிக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் விடை பெற்று சென்ற பின் ராஜா யுதிஷ்டர் கங்கை கரையில் இருந்து நீராட சென்றார். ஸோ யுதிஷ்டர மகாராஜா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் வந்து ஸ்நானம் பண்ண போறார். அஸ்தினாபுர நகரம் இப்போது யமுனை நதியின் கரையில் உள்ளதென்றாலும் யுதிஷ்டர் கங்கையில் நீராட சென்றதாக ஸ்ரீமத் பாகவதம் குறிப்பிடுவதால் அக்காலத்தில் யமுனை நதிக்கும் கங்கை நதிக்கு என்று பெயர் இருந்தது என்று கொள்ள வேண்டும். அப்படின்னா சேம் ஒரே நாமம் இல்லையா. ஸோ மேலும் இந்த பாகவதத்துல கூட நீங்க முதல்ல படிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் கேண்டோல வந்து பரீட்சித் மகாராஜ் வந்து ஸோ தன்னுடைய அதாவது அரச பதவியை வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து சூட்டிவிட்டு கங்கை கரையோரமா வந்து அமர்ந்தார் என்றுதான் சொல்லுவாங்க. ஸோ அதாவது கங்கைக்கும் யமுனைக்கும் வித்தியாசத்தை அவங்க பார்த்தது கிடையாது. ஆனா உண்மையிலேயே அது யமுனை நதி கதை. ஓகே. ஸோ ராஜ யுதிஷ்டர் அவப்ருத ஸ்நானம் என்று செய்து கொண்டிருந்த போது மிருதங்கம், சங்கம், மத்தளம், பேரிகை, தாரை போன்ற பல இசைக்கருவிகள் முழங்கின அப்படின்னு அந்த ராஜசூய யாகம் போது நடக்கக்கூடிய அந்த ஸ்நானங்கள். ஓகே. மேலும் இசைக்கலைஞர்கள் வீணை, குழல், தாளம் போன்ற கருவிகளில் எழுப்பிய இசை ஆகாயத்தில் எதிரொலித்தது. சிரிஞ்சயம், காமபோஜம், குருகேயம், கோஷலம் போன்ற அதாவது நிறைய நாட்டுல இருந்து அரச வம்சத்தினர் தம் கொடிகளுடன் ரத, கஜ, துரக, பதாதிகள் புடைசூட அப்படின்னா அவங்களுடைய என்டையர் மிலிட்ரி ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா அதை கொண்டு அவங்க வராங்க. அந்தணர்கள் இல்லையா, இப்படி பித்ரு லோகத்தினரும் கந்தர்வர்களும் அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, மேல இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் கூட தேவர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அஸ்தினாபுரம் மற்றும் இந்திர பிரதேசம் ஆகிய நகரங்களின் மக்கள் ஆண்களும் பெண்களும் அழகிய ஆடை ஆபரணங்களால் தம்மை அலங்கரித்துக் கொண்டு வாசனை பொருட்களை பூசிக்கொண்டு ஒருவர் மீது ஒருவர் வாசனை நீர், எண்ணெய், பால், தயிர் போன்றவற்றை வீசி மகிழ்ந்தார்கள். ஓகே. சோ விழாவை காண்பதற்காக தேவர்களும் அவர்களின் மனைவியர்களும் விமானங்களில் வந்து ஆகாயத்தில் வட்டமிட்டனர். அரச குல மங்கையர் ஆடம்பரமாக ஆடை அணிந்து காவலர் புடைசூழ பல்லக்குகளில் வந்திறங்கினர். ராணியர்கள் நாணத்துடன் புன்னகித்த போது அவர்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்து விளங்கின. அவர்களின் ஆடைகள் மேல் திரவ பொருட்கள் வீசப்பட்டு அவை நனைந்திருந்ததால் அவர்களின் மார்பகங்கள் இடையில் அழகான வெளி தோன்றின. ராணியரும் வாசனை திரவியங்களை கொண்டு வந்த அவர்களின் கணவர்களின் சகோதரர்களின் மீதும் தெளித்து மகிழ்ந்தனர். ஸோ இங்கே இந்த ராஜசூய யாகம் நடந்ததை வந்து அவங்க அவ்வளவு அற்புதமா கொண்டாடி இருக்காங்க, ஆனந்தப்பட்டு கொண்டாடி இருக்காங்க. இவ்வாறு அவர்கள் ஆடிப்பாடி மகிழ்ந்த போது அவர்களின் தலைமுடி அவிழ்ந்து மலர் மாலைகள் தரையில் விழுந்தன. பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் ராணியரும் இவ்வாறு விளையாடி கழித்த போது இதய சுத்தம் இல்லாதவர்கள் காம இச்சைகளால் தூண்டப்பட்டார்கள். கோபம், எதற்கு கோபம் வந்தது என்று. அதாவது கிருஷ்ணரை பத்தி ஏன் இந்த சுச்சுவேஷன் வந்து சொல்லப்படுகிறது என்றால், இயல்பிலே வந்து கிருஷ்ணர் வந்து இந்த நடனம் ஆடுறது, இப்ப நம்ம இஸ்கான் இயக்கத்திலே நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து சங்கீர்த்தனம் பண்ணும்பொழுது பாடுவாங்க, அடுத்து வந்து அந்த சங்கீர்த்தனுடைய உச்சக்கட்டம் போகும்போது நிறைய பேர் எழுந்து ஆடுவாங்க, நடனம் ஆடுவாங்க. தட்ஸ் ஹவ், அதாவது இயல்பாலே வரக்கூடிய ஒன்று, ஈர்க்கப்படுவது. கிருஷ்ணா மீன்ஸ் அட்ராக்ஷன் இல்லையா, அவருடைய நாமமே வந்து ஈர்ப்புடையது. ஸோ அவருடைய அந்த செயல்கள் அனைத்துமே நமக்கு ஈர்ப்புடையது. அதனால்தான் வந்து இந்த கோபியர்களோட வந்து நடனம் ஆடுறது, ராச நடனம், இதெல்லாமே வந்து ஸோ அங்கே வந்து அன்பு பரிமாற்றங்களை மட்டும்தான் நம்ம வந்து வி ஷுட் கோ டு தட் லெவல் பிளாட்ஃபார்ம் அப்படின்றத வந்து அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா அந்த இடத்துல வந்து
நம்ம பௌதீக உலகத்துல நினைக்கிற மாதிரியான செயல்கள், அதாவது நம்ம கீழான ஒரு நிலையிலிருந்து அதை வந்து நோக்கக்கூடாது என்று பொருள் ஆக்சுவலி. ஓகே. ஸோ அவர் வந்து ஆடக்கூடிய நடனம் வந்து ஆண்கள் பெண்கள் இவ்வாறு ஆடி மகிழும் போது ஜடமாக படிந்தவர்கள் காம உணர்வுக்கு உள்ளாகிறார்கள். அப்படின்னா ஜடமாக படிந்தவர்கள் காம உணர்வுக்கு உள்ளாகிறார்கள்னா யாரெல்லாம் வந்து உடல் தளத்திலிருந்து அந்த நடனத்தை ஆடுகிறார்களோ அவர்களுக்கு அந்த காம இச்சையாக வந்து அவர்களுக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஆன்ம தளத்திலிருந்து அந்த நடனத்தை நோக்கும் பொழுது அங்கே தெய்வீக நிலை கொள்ளும். இந்த ரெண்டு வித்தியாசத்தை நாம என்னைக்குமே மறக்க கூடாது. ஓகே. தலை சிறந்த குதிரைகள் பூட்டப்பட்ட அழகு வாய்ந்த ரதத்தில் மகாராஜா யுதிஷ்டர் திரௌபதி மற்றும் இதர ராணியர்களுடன் வீற்றிருந்தார். அவர் பல்வேறு கிரியைகளுடன் சூழப்பட்ட ராஜசூய யாகத்தை போன்று காட்சி அளித்தார். சோ அவர் அங்க பாக்குறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருந்ததுக்கு அந்த காட்சி இங்க வர்ணிக்கும் பொழுதே இவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? ராஜசூய யாகத்தை அடுத்து பத்னி சம்ஜாயா என்ன சடங்கு நடைபெற்றது. இது ஒருவர் தன் மனைவியுடன் செய்வதாகும். மகாராஜா யுதிஷ்டர் புரோகிதர்கள் இச்சடங்கை செய்வித்தார்கள். ராணி திரௌபதியும் ராஜா யுதிஷ்டரும் அவப்பிரத ஸ்நானம் செய்த போது அஸ்தினாபுரம் மக்களும் தேவர்களும் மத்தளங்களை முழக்கி தம் மகிழ்ச்சியை வந்து தெரிவித்தார்கள். ஆகாயத்தில் பூமாரி பொழிந்தது. இது யாரு? தேவர்களால. அரசனும் அரசியும் கங்கையில் நீராடிய பின் அனைத்து வர்ணனைகளையும் சார்ந்த பிராமணர் அப்படின்னு வர்ணங்கள்னாக்கா பிராமண, சத்திரிய, வைஷ்ய மற்றும் சூத்ரர்கள் குடிமக்கள் வந்து அவங்களும் கங்கையில் நீராடினார்கள். கங்கையில் நீராடுவது அனைத்து வேத இலக்கியங்களுமே பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அவ்வாறு நீராடுவதால் ஒருவன் அனைத்து பாவ விளைவுகளிலிருந்து விடுபட வியலும். இன்று இந்தியாவில் குறிப்பாக சில விசேஷ நாள்களில் இது பின்பற்றப்படுகிறது. அத்தகைய தருணங்களில் கோடிக்கணக்கான மக்கள் கங்கையில் புனித நீராடுவர். இப்பதான் எல்லாரும் நிறைய பேர் அலகாபாத் போயிட்டு வந்தாங்க இல்லையா? ஸோ பிரயாகரா அந்த இதுக்கு வந்து போயிட்டு வந்தாங்க இல்லையா? கும்பமேளால போயிட்டு எல்லாருமே வந்து கங்கா ஸ்நானம் வந்து பண்ணிட்டு வந்தாங்க. நீராடி முடிந்ததும் யுதிஷ்டர் புதிய பட்டாடையும் சால்வையும் விலையுயர்ந்த ஆபரணங்களை அணிந்து அழகுற விளங்கினார். அரசர் தம் ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டு மட்டுமின்றி புரோகிதர்களுக்கும் யாகத்தில் பங்கேற்ற பிறருக்கும் அவர் வந்து தானங்கள் எல்லாம் கொடுக்கிறார். அவங்களுக்கும் வந்து ஆபரணங்கள் இதெல்லாமே வழங்கப்பட்டது. யுதிஷ்டர் தம் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் உரிய மரியாதைகளை செலுத்துவதில் ஒருபொழுதுமே அவர் வந்து தவறியது கிடையாது. அவர் பகைவர் அவர் பகவான் நாராயணனிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்த உண்மையான வைஷ்ணவர் ஆகையால் எல்லோரிடமும் நன்றே நடந்து கொண்டார். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு வரி நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கணும். எப்போ நமக்கு பக்தி என்பது வருகிறதோ அப்ப நம்மிடத்துல வந்து உயர்வான அதாவது இயல்புகள் எல்லாமே வந்து மேன்மையுற செய்யும். ஸோ அந்த உயர்வான இயல்புகளை எல்லாம் நம்ம வந்து மேன்மை உறைவதால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற கலங்கங்கள் எல்லாமே தூரமா விலகும். ஸோ அதாவது அதெல்லாம் தான் நமக்கு வாழ்க்கையில வந்து மேன்மை உற செய்வதற்கான தடை கற்கள். அந்த தடை கற்கள் எல்லாமே வந்து நமக்கு நீங்கும். எல்லோரிடமே நன்றாக நடந்து கொள்வார் அவர். வைஷ்ணவ பக்தன் ஒவ்வொரு உயிர் வாழியையும் உன்னதமான பகவான் ஆகிய நாராயணனின் இணை பிரியாத அம்சமாகவே காண்கின்றான். ஸோ இந்த குவாலிட்டி நமக்கு எல்லாருக்கும் வருமா? நமக்கெல்லாம் அந்த மனசு என்ன என்றதுக்கான அந்த வாய்ப்பு நமக்கு பகவான் கொடுப்பாரா? கண்டிப்பா. இதைதான் நாம் எதெல்லாம் இறைவன்ட்டு கேட்கணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம கேட்கணும். அனைவரையுமே நாம ஒன்றாக காணக்கூடிய மனசு இல்லையா? அடுத்தவங்களை வந்து மேலும் கீழும், அதாவது நம்ம அவங்கள புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமையிலிருந்து பௌதிக தளத்திலிருந்து நாம அவங்கள வந்து வேறுபடுத்தி பார்க்க கூடாது. ஆன்மீக தளத்திலிருந்து நாம வந்து கண்டிப்பா இந்த செயல் செய்யத்தக்கதா செய்யத்தகாததான்ற வேறுபாடு மட்டும் தான் நம்ம காணணுமே ஒழிய மனிதர்களோ பிற ஜீவன்களிடத்திலயும் நாம் எந்த பாகுபாடும் கொள்ளக்கூடாது. பிரம்மாவுக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்கோமோ அதே மரியாதை ஒரு சிறு எறும்புக்கு கூட நம்ம கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம வளர்த்துக்கணும். இது பக்தி சேவையில வந்து நாம வந்து ஈடுபடும் பொழுது நாம அடையக்கூடிய அந்த குணாதிசயங்கள் ஆக்சுவலி. ஸோ இந்த பக்தி செயல்ல எல்லாம் நாம் ஈடுபடலைன்னா கண்டிப்பா இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் வந்து நம்ம கிட்ட வளர்வதற்கான சாத்தியக்கூறே கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்கு இங்கெல்லாம் வாசிக்கிறோம் இல்லையா? பாகவதம் வாசிக்கிறதுனால என்ன பலன்னாக்கா மீண்டும் மீண்டும் நிறைய இடங்கள்ல நற்குணங்கள் வெவ்வேறு விதமான விளக்க உரைகள்ல வந்து நாம இப்போ காணும் பொழுது, ஏன்னா ஒவ்வொருத்தருடைய அனுபவம் வந்து வேறு இல்லையா? எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, அவங்களுடைய சூழ்நிலை வேறு, அவர்கள் பக்தனாக ஆனதற்கான அந்த வாய்ப்புகளும் வேறு. ஸோ எல்லாத்துலயுமே வந்து வேறுபாடு உண்டு.
அந்த ஒவ்வொரு சூழ்நிலையை பற்றி நாம் வாசிக்கும் பொழுது வாழ்க்கையில நமக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் வரும் பொழுது நாம் எவ்வாறு வந்து நம்முடைய மனசை வந்து பக்குவப்படுத்திக்கணும், எவ்வாறு நாம செயல்படணும் அப்படிங்கறது எல்லாமே நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அதை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து நாம் அதை உபயோகப்படுத்துவதற்கு நாம பழகி கொள்ளணும். அதுக்குதான் நம்ம பாகவதமே வாசிக்கிறது. பாகவதம் வாசிக்க வாசிக்க நம்ம, அதாவது எறும்பு உர கல்லும் தேயும் என்பது போல, நம்ம மனசு கல்லு போல இருக்கக்கூடிய இந்த மனசு கூட வந்து பிற்காலத்துல ஒரு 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 மலர் போல மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து பாகவதத்தை நாம வாசிக்கும் போது நம்ம கிடைக்க பெறுவோம். அதுதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லையா? ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நாம கண்டிப்பா மாற்றணும். கரட முரடா இருக்கக்கூடிய நாம ஒரு மென்மையான ஒரு மனிதராக மாறுவதற்கு பக்தி என்பது நமக்கு பெரிதும் உதவுகிறது. ஏன்னா அடுத்தவர்களை நாம புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நாம ஏற்படுத்திக்கிறோம். இல்லைன்னா ஒரு நார்மலான ஒரு மனிதர் அந்த வாய்ப்பை வந்து அடுத்தவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கவே மாட்டாங்க. பக்தர் அற்றவர்கள் வந்து அவங்க சொல்றதுதான் ரைட் அப்படிங்கிற ஒரு வாதத்தோடயே அவங்க பேசுவாங்க. அடுத்தவர்களுடைய விளக்கத்தையும் அவங்க கேட்பதற்கு தயாராக இருக்க மாட்டாங்க. ஆனா பக்தி இந்த மாதிரி உயர்வான குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து நாம பக்தியில வந்து நம்ம திளைக்கும் பொழுது மட்டும்தான் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம பக்தி பண்ணணும் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரே உடலின் அங்கங்களிடம் ஒருவர் பாரபட்சமாக நடந்து கொள்வதில்லை. ரொம்ப அழகான ஊமை இல்லையா? எனவே அவன் மற்ற உயிர்வாழ்களின் பரமான தளத்தில் பழகுகிறான். அப்படின்னா ஆன்ம தளத்திலிருந்து அவன் பழகுகிறான். எப்படி வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்து யாரு யுதிஷ்டிர மகாராஜ் வந்து பழகுகிறார். அதனால என்ன பலன் சொன்னா, இப்ப நம்ம உடல்லே எத்தனையோ பாகங்கள் இருக்கு இல்லையா? கண் இருக்கு, காது இருக்கு, எத்தனையோ, அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் எத்தனையோ இருக்குது. நமக்கு தெரியக்கூடிய அவயங்கள், வெளிப்புறத்தில் தெரியக்கூடிய அவயங்கள், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள், இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் கலந்து நல்ல விதத்துல செயல்பட்டாதான் இந்த ஜீவனே வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும். இதுல உறுப்பு கூட வந்து சரியா வேலை செய்யலைன்னா நமக்கு எல்லா பார்ட்ஸுமே வந்து நமக்கு அப்படியே ஒரு ஜாம் பேக் மாதிரி நின்றுடும் இல்லையா? அதனால எனக்கு அதாவது எனக்கு இந்த கண்ணு மட்டும் தான் பிடிக்கும், இல்ல எனக்கு காது மட்டும் தான் பிடிக்கும் அப்படின்னு நம்ம வந்து பாரபட்சம் நடத்த முடியாது இல்லையா? இந்த உடல்ல இருக்கக்கூடிய அவயங்கள் வந்து எல்லாமே மேண்டேட்டரி தான், எதுவுமே ஆப்ஷனலே கிடையாது இல்லையா? ஆப்ஷனல்னாக்க இது இல்லாமனா அது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது இல்லையா? அதனால எல்லா உறுப்புகளுமே நமக்கு தேவை. இதுல ஒரு உறுப்பு கூட நமக்கு வேலை செய்யலைன்னாலும் நமக்கு வந்து அதுக்கான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்ல வந்து ஒண்ணு வச்சு மேனேஜ், இப்போ ஒரு கிட்னி தான் வேலை செய்யுதுன்னா ஒரு கிட்னியை வந்து வேலை செய்ய இன்னொரு கிட்னி போயிடுச்சுன்னா அதை ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டு ஒரு கிட்னியோடய மேனேஜ் பண்றதுக்கு வந்து நம்ம உடலை வந்து தயார்படுத்துவாங்க இல்லையா? இல்லைன்னாக்கா அந்த ஒரு கிட்னி போனதனோட இம்பாக்ட் இன்னொரு கிட்னி கூட வந்து ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி நம்ம வந்து இந்த உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து நாம் எப்படி வந்து அதாவது உயர்வான ஸ்தானம், தாழ்வான ஸ்தானம் என்று எதையுமே நம்ம கருத முடியாது. ஓகே, அனைத்துமே சமமாக கருதக்கூடிய ஒண்ணு. ஏன்னா இதெல்லாம் தேவையானது, மேண்டேட்ரி. இது இல்லாம நம்மளால வாழ முடியாது இல்லையா? இந்த உடல், கண்ணு பார்த்தல் எனக்கூடிய செயல் செய்யாம நம்ம ஒண்ணு வந்து பார்க்காம இருக்க முடியாது இல்லையா? அந்த கண்ணு வந்து பார்வை இல்லைன்னா கண்டிப்பா பார்க்க முடியாது. காது வந்து கேட்கும் தன்மை இல்லைன்னா கண்டிப்பா கேட்க முடியாது. வாய் வந்து பேசக்கூடிய தன்மை இல்லைன்னா பேச முடியாது இல்லையா? சோ அதனுடைய ஃபங்க்ஷனாலிட்டி கண்டிப்பா நடக்கணும். எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். இது முக்கியத்துவம் அது முக்கியத்துவம் என்று நாம வேறுபடுத்த முடியாது. அது போலதான் அதாவது உயிர் வாழிகள்ல வந்து நாம வேறுபாடு காண முடியாது. ரொம்ப அழகான உவமை கொடுத்திருக்காரு பிரபுபாதர். ஆத்மாவும் பரமாத்மாவும் மனிதனிலும் விலங்கிலும் ஒன்று போல வீற்றிருப்பதால் வைணவன் அவற்றினிடத்தில் பேதம் காண்பது கிடையாது. 100% இல்லையா? விலங்கிலுமே ஆத்மா இருக்கு, மனிதர்களிலுமே ஆத்மா இருக்கு. அதனால 2 ஆத்மாக்களிலுமே வந்து வேறுபாடு காணக்கூடாது. அதுவும் ஒரு ஜீவன், இதுவும் ஒரு ஜீவன் அப்படின்னு பார்க்கக்கூடிய பக்குவம் வந்து ஒரு வைணவனுக்கு உண்டு. ஒவ்வொருவரும் நீராடி புத்தாடை அணிந்து மலர் மாலைகள் சூடி காதுகளில் குண்டலங்களும் தலைப்பாகைகளும் நீண்ட சால்வைகளும் முத்தாரங்களும் அணிந்து வந்தபோது சொர்க்கலோகத்திலிருந்து வந்த மாதிரி இருக்கு. ஆக்சுவலி வந்த தேவர்களை போல காட்சியளித்தார்கள். முக்கியமாக அங்கு வந்திருந்த பெண்களுக்கு இவ்வர்ணனை மிகவும் பொருந்தும். ஒவ்வொரு பெண்ணும் இடையில் மேகலை அணிந்து, மேகலை என்ன எப்பயோ படிச்ச ஞாபகம். மேகலை என்ன ஒட்டியானமா? ஒட்டியானம் சொல்லுவாங்க, இடையில கட்டுறது. ஓகே, ஃபைன். புன்னகையுடன் காணப்பட்டாள். திலகமிட்ட நெற்றியில் சுருண்ட முடி ஆங்காங்கு சிதறி காணப்பட்டது. மிக அழகாக இருந்தது. ராஜசூய யாகத்தில் பங்கேற்ற பண்புடைய
புரோகிதர்களும் அவர்களுக்கு உதவிய பிராமணர்களும் எல்லா வர்ணங்களும் சார்ந்த குடிமக்களும் அரசர்களும் இங்க வந்திருந்தவங்க எல்லாருமே ரிஷி முனிகள் தேவர்கள் பித்ருலோகவாசிகளும் ராஜா யுதிஷ்டரின் உபச்சாரங்களை மிகவும் திருப்தி அடைந்து அவரிடம் விடை பெற்று தத்தம் இருப்பிடங்களுக்கு அவங்கவுங்க திரும்புறாங்க. ஓகே, அவ்வாறு அவர்கள் திரும்பிய போது யுதிஷ்டரின் சிறப்பை பற்றி தொடர்ந்து பேசியபடி சென்றார்கள். சோ இதெல்லாம் தான் வந்து எரிச்சலா இருந்திருக்கும் யாருக்கு? துரியோதனன் இல்லையா? சோ செல்வ செழிப்பு, ஏன்னா அவனுக்கு வந்து அவன் மட்டும்தான் வந்து எல்லாத்துலயுமே சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். உண்மையிலேயே அந்த மாதிரியான குணாதிசயமும் அவங்ககிட்ட கிடையாது. சோ இப்போ யுதிஷ்டர மகாராஜா கிட்ட இருக்கக்கூடிய குவாலிபிகேஷன் வந்து துரியோதனிடத்துல கிடையாது இல்லையா? பொறாமை உள்ளம் கொண்டவன் அவன். சோ அதனால இங்கே நடக்கக்கூடிய மேன்மையானது எல்லாமே அவனுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவனுக்கு இருக்காது. அவனுக்கு பொறாமைக்கான காரணம் இதுதான். சோ ஏன்னா எல்லா தேவர்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாம் வந்து யுதிஷ்ட மகாராஜா பெற்றாருன்னா அதை கண்டு அவன் கண்டிப்பா வருத்ததான் படுவான் இல்லையா? பொறாமையினுடைய வெளிப்பாடு. அவ்வாறு அவர்கள் திரும்பி சென்ற போது யுதிஷ்டரின் சிறப்பை பற்றி தொடர்ந்து பேசி இதுவும் அடுத்தவங்களை புகழும் போது அவனால ஏத்துக்க முடியாது. அமுதை அருந்துபவன் எளிதில் திருப்தி அடையாமல் மேலும் மேலும் உண்ண விரும்புவது போல அவர்கள் யுதிஷ்டரின் பெருமையை பற்றி எவ்வளவோ பேசியும் திருப்தி அடையாமல் மேலும் மேலும் பேசியபடி சென்றார்கள். அவர்கள் எல்லாம் சென்ற பின் யுதிஷ்டர் தன் நெருங்கிய நண்பரான பகவான் கிருஷ்ணரை போன்றவர்களை செல்ல விடாமல் நிறுத்தி வைத்தார். அரசரின் வேண்டுகோளை கிருஷ்ணரால் மறுக்க முடியவில்லை இல்லையா? அதாவது யுதிஷ்டருடைய ரிக்வஸ்ட் வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து மறுக்கல. எனவே அவர் சாம்பன் போன்ற எதுகுல வீரர்களை எல்லாம் திருப்பி அனுப்பிவிட்டு அரசரின் திருப்திக்காக தான் மட்டும் பின்தங்கினார். அவர் மட்டுமே இருந்தார். ஜட உலகில் ஒவ்வொருவரும் குறிப்பிட்ட ஒரு ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள முற்படுகிறார்கள். ஆனால் எவருக்கும் முழு திருப்தி ஏற்படுவதில்லை. அழகான வரி இது ஆக்சுவலி இல்லையா? நம்ம எல்லாம் ஏதாவது செய்து சாதிச்சு அதனால வந்து நமக்கு திருப்தி வரும்னு நினைப்போம். ஆனா அதுலயும் ஏதோ ஒரு குறையோட தான் நம்ம முடிச்சிருக்கோம். குறை இல்லாம எப்பவுமே முடியாது இல்லையா? எந்த ஒரு ஒவ்வொரு செயலுமே இங்க வந்து குற்றம். நம்ம வந்து பகவத்கீதையிலேயே ஸ்லோகம் உண்டு, ஒவ்வொரு செயலிலுமே ஒரு குற்றம் என்பது மறைந்து இருக்கிறது. சில பேர் அதை வந்து கண்டுபிடிக்க முடியும், சில பேரால் அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவுதான். சோ ஆனா அந்த கண்டுபிடிக்க முடியாதவங்க வந்து அஜ்ஞானத்துல இருந்து தான் செய்தது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வாதிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையை புரிந்து கொள்பவர்களுக்கு அவங்க எவ்வளவு மேன்மையான செயல்கள் செய்திருந்தாலும் அதுல அவர்கள் எதை வந்து சரியா பண்ணலையோ அதுதான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரிய வரும். அவங்க அடுத்தவங்க கிடையாது, அடுத்தவங்களுடைய குறைகளை பார்க்க மாட்டாங்க, தன் குறைகளை நோக்குபவர்கள். ஓகே, சோ ஆனால் யுதிஷ்டர் பகவான் கிருஷ்ணரிடம் அயராத பக்தி கொண்டிருந்ததால் ராஜஸ்வ யாகம் செய்த போது தன் ஆசைகள் எல்லாம் பூர்த்தி செய்து கொண்டார். ராஜஸ்வ யஜ்ஞத்தின் வர்ணனையிலிருந்து இந்த சடங்கு செல்வ நிறைவின் அடிப்படையில் எழுந்த பல ஆவல்களின் சாகரம் என்பது புலனாகிறது. கோஷன் மாதிரி இல்லையா? இத்தகைய சமுத்திரத்தை தாண்டுவது சாதாரண மனிதனுக்கு சாத்தியமே கிடையாது ஆக்சுவலி. சோ ஆனால் பகவான் கிருஷ்ணரின் கருணையால் யுதிஷ்டர் அதையுமே வந்து கடந்து விட்டார். அந்த சமுத்திரத்தையும் கவலைகளின்றி எளிதில் கடக்க முடிந்தது. இல்லைன்னா நிறைய தடை கற்கள் இல்லையா? ஜராசந்தனை வதைக்க வேண்டியிருந்தது. சோ இதெல்லாமே வந்து கம்சனை வந்து வென்ற பிறகு ஜராசந்தன் வந்து கிருஷ்ணருக்கு பகைவனானார். 17 முறை அவன் வந்து போரிட்டும் கூட அவனால வந்து பகவானிடத்துல வந்து வெற்றி காண முடியல இல்லையா? அதனால வந்து அவனை கொல்லணும். ஏன்னா அவனிடத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான அரசர்கள் வந்து அடைப்பட்டு கிடக்காங்க இல்லையா? அவங்க எல்லாருடைய விடுதலைக்கும் அவர்களை எல்லாமே வந்து ஒரு கொடையின் கீழே கொண்டு வருவதற்கும் இது வாய்ப்பு கிடைக்கும் என்பது இந்த அரிய வாய்ப்பை வந்து கிருஷ்ணருடைய அறிவுறுத்தல் அவங்க பெற்றார்கள். அதனால இந்த ராஜஸ்வ யாகம் என்பது இறைவனுடைய கருணையால் தான் அது வெற்றி கொள்ளப்பட்டது என்றது யுதிஷ்டருக்கு நல்லாவே தெரியும். அதனால அவர் வந்து ஆனந்தம் கொண்டார். மகாராஜா யுதிஷ்டர் ராஜஸ்வ யாகத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்து புகழ் பெற்றதை கண்ட துரியோதனன் பொறாமை தீயில் வேகலானான் இல்லையா? அவனுக்கு தான் இருக்குல்ல ஜலசி இல்லையா? பாண்டவர்களுக்காக மயன் அமைத்து கொடுத்த விசித்திரமான மாளிகை அவனின் பொறாமைக்கு முதற் காரணமாக விளங்கியது. ஃபர்ஸ்ட் காரணம் எழுதி வச்சுக்கணும் நம்ம இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் காரணம் வந்து அந்த மாளிகையினுடைய அமைப்பு திறன் இல்லையா? அதை கண்டு அவனுக்கு பொறாமை. ரெண்டாவது வந்து வியப்பூட்டும் கலை நுணுக்கங்கள் நிறைந்த ஆர்கிடெக்சரல் இது. அம்மாளிகை பேரரசர்கள் வசிப்பதற்கு தகுதி வாய்ந்ததாக அமைக்கப்பட்டிருந்தது. அவ்வளோ பெரிய மாளிகை வந்து அழகா பண்ணியிருந்தாங்க. அந்த பிரம்மாண்டமான மாளிகையில் பாண்டவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் தங்கியிருந்தார்கள். இது இன்னொரு பொறாமைக்கான காரணம் இல்லையா?
தான் அனுபவிக்கலைனாலும் அடுத்தவங்க அனுபவிக்க கூடாது, அப்படிப்பட்ட ஒரு பொறாமை. அவர்களுக்கு சேவை செய்தபடி அரசியான் திரௌபதி அங்கு அமைதியாக வாழ்க்கை நடத்தினார். அவ அமைதியா இருக்கிறத பார்த்தாலே அவங்களுக்கு பொறாமை, ரொம்ப அழகா இருக்கா இல்லையா? சோ அந்த அந்த பொறாமையினுடைய இது நம்ம அங்க பார்க்கணும். அவரது ஆயிரக்கணக்கான ராணியரும் அங்கு வசித்தது மாளிகைக்கு மேலும் அழகு ஊட்டியது. யுதிஷ்டரின் மாளிகையில் இத்தனை அழகிய பெண்கள் இருக்க கண்டு துரியோதனன் பொறாமை கண்டான். இதுவும் பொறாமைக்கு, அவனுக்கு பொறாமைக்கு அளவே இல்லைன்னு நினைக்கிறேன். பாண்டவர்களின் சுயம்பர காலத்தில் திரௌபதியின் அழகில் மனதை பறிகொடுத்த துரியோதனன் இப்பொழுது அவளை கண்டதும் காமம் மேலிட பொறாமை அடைந்தான். கரெக்ட். இந்த ரீசனாலதான் அவன் வந்து அந்த பனிஷ்மெண்ட் கூட வந்து திரௌபதி தான் வந்து சொல்லுவாங்க. அதாவது அந்த போர் புரியறதுக்காக வாள் எடுக்கும் பொழுது அந்த வாளை வந்து மரியாதையை கலந்த இதோட வந்து அவங்களுடைய நாட்டுல கொடுத்துடணுன்றதுக்கு வந்து ஏற்பாடு. அப்போ என்னுடைய அது எனக்கு வரக்கூடிய தண்டனை வந்து ஒரு பெண் வந்து நிர்ணயிக்கிறதா அப்படிங்கிற அதுவே பெரிய அவமானம் அப்படின்றது அந்த பொறாமையுடைய உச்சக்கட்டம் வந்து எல்லாமே. ஒரு சமயம் ராஜா யுதிஷ்டர் தன் மாளிகையில் மயன் அமைத்த தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவரது 4 சகோதரர்களும் உறவினர்களும் அவரை நலனை விரும்பியவரும் முழுங்கர் கடவுளுமான கிருஷ்ணரும் அருகில் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது ராஜா யுதிஷ்டர் பிரம்மதேவருக்கு சமமான சோபையுடன் காட்சியளித்தார். அப்படின்னா பிரம்மதேவர் எப்படி அழகா காட்சி அளிப்பாரோ அது மாதிரி காட்சியளித்ததாக சொல்லப்படுகிறது. அவ்வாறு அவர் அமர்ந்த போது பாணர்கள் அவர் புகழை பாடல்களாக பாடினார் இல்லையா? சோ இது பாட்டு பாடுவாங்க இல்லையா, வில்லு பாட்டு மாதிரி, அந்த மாதிரி தான் இது. அது சமயம் துரியோதனன் தன் இளைய சகோதரன் யுதிஷ்டரின் மாளிகைக்கு வந்தான். அவன் அழகிய கிரீடம் அணிந்து கையில் வாளேந்தி வந்தான். கோபம் குணமுடைய அவன் வாயிற் காப்போர்களிடம் சினத்துடன் பேசினான். அரண்மனையில் மயன் அமைந்திருந்த மாயக்காட்சிகளை அவனால் புரிந்து கொள்ள இயலாது போனதால் அவன் கோபத்திற்கான முக்கிய காரணம் அதுதான். ஏன்னா அவனுக்கு வந்து சிலது பாத்தீங்கன்னாக்கா மாயமாக தோன்றுகின்றது, சிலது வந்து உண்மையாக இருக்கின்றது. அவன் உண்மையை நினைக்கும் பொழுது அதுல போயிட்டு அவன் வந்து தண்ணீர் இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு போவான். ஆனா அங்க தண்ணி இருக்காது. தண்ணி இருக்காத இடத்துல கீழே விழுவான் மத்தது. அதை பார்த்து அவங்க சிரிப்பாங்க. ஆமா. சோ இதை கண்ட ராணியர்கள் அவனை கேலி செய்து நகைத்தார்கள். இதை கண்டு அங்கிருந்த மற்றவர்களும் நகைத்ததால் துரியோதனுக்கு அவமானம் அடைந்தது. அவன் ஆல்ரெடி பொறாமைக்கான காரணங்கள் நிறைய லிஸ்ட் பண்ணியிருக்காங்க இங்க இல்லையா? அதோட சேர்ந்து இது எரியிற நெருப்புல வந்து எண்ணெயை ஊத்துற மாதிரி ஆயிடுது ஆக்சுவலி இல்லையா? கோபத்தால் அவன் உடல் மயிர் குத்திட்டது. இதையெல்லாம் கண்டு கிருஷ்ணர் மௌனமாக இருந்தார். அவமானம் அடைந்த துரியோதனன் தலை குனிந்தபடி மாளிகையை விட்டு வெளியேறினான். துரியோதனன் அவமானப்பட வேண்டும் என்பதற்காகவே முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் சித்தப்படி துரியோதனன் மாயையின் வசப்பட்டார் நின்றார் தோன்றுகின்றது. குரு வம்சத்தினர் இரு பிரிவுகளிடையே விரோதம் இவ்வாறு ஆரம்பமாயிற்று. பூமி பாரத்தை குறைப்பதற்காக தோன்றியிருந்த கிருஷ்ணரின் திட்டப்படி எல்லாம் நடைபெற்றதாகவே தோன்றியது இல்லையா? நாம எல்லாருமே அவருடைய கையில வந்து கைப்பாவை தான். நம்ம எல்லாருமே பப்பட் ஷோல வந்து எப்படி இப்படி எல்லாரும் பொம்மலாட்டத்துல ஆடுறோமோ அந்த மாதிரிதான் நம்ம எல்லாருமே. ராஜசூய யாகம் நடந்தேறிய பின் துரியோதனன் ஏன் அதிருப்தி அடைந்தான் என்று பரிஷித் மகாராஜ் கேட்டதற்கு சுகதேவ் கோஸ்வாமி வந்து இவ்வளவு அழகான விளக்கத்தை கொடுத்தார். சோ பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 75வது அத்தியாயமான ராஜசூய யாக முடிவில் துரியோதனன் அவமானம் அடைந்து எண்ணியது ஏன் என்று இவ்வாறு நிறைவு பெறுகிறது. அடுத்தது வந்து எது வம்சத்தினுடன் சால்வன் போர். சால்வன் யார் ஆக்சுவலி? சால்வன் ஒரு நிமிஷம், எனக்கு ஞாபகம் வரல. ஓகே, படிக்கும்பொழுது பார்க்கலாம். நண்பனா? ஃப்ரெண்டு இவனோட ஃப்ரெண்டு, சிசுபாலனோட ஃப்ரெண்டு. ஓகே ஃபைன். பகவான் கிருஷ்ணர் மனிதனாக அவதரித்து புரிந்த பல லீலைகளை பற்றி கூறி வந்த சுகதேவ் கோஸ்வாமி எது வம்சத்தினருக்கும் சால்வன் என்ற பெயருடைய அரக்கனுக்கிடையே நடைபெற்ற போரை பற்றியும், சால்வன் வந்து இவங்களுக்கு தான், எது வம்சத்துக்கு தான் கூறினார். சால்வனிடம் சௌபா என்னும் பெயருடைய அதிசய விமானம் ஒன்று இருந்தது. மன்னனான சால்வன் சிசுபாலனின் நெருங்கிய நண்பன், நீங்க சொன்ன மாதிரி. ஓகே, சிசுபாலன் ருக்மணியை மணக்கும் நோக்கத்தோடு சென்ற போது அவனின் குழுவில் சால்வனும் இருந்தான். எது வம்சத்தினுடன் ஏற்பட்ட போரில் சால்வன் தோல்வியுற்றான். அப்போது அவன் வருங்காலத்தில் எது வம்சத்தை நிர்மூலமாக்குவதாக எல்லா அரசர்கள் முன்னிலையிலும் சூளுரைத்தான். ருக்மணியின் சுயம்வரத்தின் போது ஏற்பட்ட தோல்வியின் காரணமாக கிருஷ்ணரிடம் சால்வன்
தீராத பகை உணர்வு கொண்டிருந்தான். கிருஷ்ணரை கொல்வதாகவும் அவன் மூடத்தனமாக முடிவெடுத்திருந்தான். இது நெக்ஸ்ட், அதாவது சிசுபாலனுக்கு அடுத்த வாரிசு இவன் இல்லையா? சேம் அதே குணாதிசயம். அதான் இனத்தோட சேருவாங்க இல்லையா? இந்த பேர்ட்ஸ் ஆஃப் சேம் ஃபெதர்ஸ் ஃப்ளாக் டுகெதர் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல ப்ராவப்ல. அதாவது ஒன்று போல இருக்கக்கூடிய ஒரே மாதிரி குணாதிசயம் இருக்கக்கூடியவர்கள் ஒன்று சேர்ந்தா இப்படிதான் இருக்கும் இல்லையா? இவ்வாறான மூட அரக்கர்கள் தம் திட்டங்களை நிறைவேற்றி கொள்வதற்காக சிவபெருமான் போன்ற ஒரு தேவரிடம் தஞ்சம் புகுவது வழக்கம். சிவபெருமான் தான் கருணை மூர்த்தி இல்லையா? கேட்ட வரத்தை கொடுத்துருவாரு. அவர் இஸ் a கிரேட் வைஷ்ணவா, அதனால கேட்ட உடனே கொடுத்துருவாரு. சால்வனும் பலம் பெறுவதற்காக சிவனின் பாத கமலங்களில் சரணடைந்தான். நாளொன்றுக்கு ஒரு பிடி சாம்பலை மட்டுமே உணவாக உட்கொள்வதென்று கடுமையான விரதத்தை மேற்கொண்டு அவன் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தான். சாம்பலை சாப்பிட்டிருக்காங்க, ஒரு நாளுக்கு ஒரு பிடி சாம்பல். கருணை மிகுந்தவரான சிவன் இவ்வாறு கடுமையான தவத்தை கொள்கிறவன் இடத்துல எளிதில் கருணை காட்டுகிறார். எனவே ஓராண்டு காலம் கடுந்தவம் இயற்றிய சால்வனிடம் அவர் திருப்தி கொண்டு அவன் வேண்டிய வரத்தை அளிக்க முன் வந்தார். சோ அவனுக்கு என்ன வரம் என்னன்றத இப்ப அவன் சொல்ல போறான். தேவர்களாலும் அரசர்களாலும் மனிதர்களாலும் கந்தர்வர் நாகர் ராட்சசர் போன்ற அழிக்க முடியாத ஒரு ஆகாய விமானம் வேண்டும் என்று சால்வன் சிவபெருமானிடத்துல பிரார்த்தித்தான். அதை எங்கு செலுத்தும் திறன் பெற்று குறிப்பாக எது வம்சத்தினை அச்சுறுத்தும் வலிமையை அடைய வேண்டும் என்று சால்வன் சிவனிடம் வேண்டினான். அப்படின்னா அவனுடைய குறிக்கோளே எது வம்சத்துல அழிக்கணும்ன்றதுதான். சிவனிடம் வரம் பெற்ற சால்வன் மயனின் உதவியுடன் எவராலும் அழிக்க முடியாத இரும்பு விமானம் ஒன்றை செய்வித்தான். ஒரு பெரிய நகரத்தின் அளவிலான அந்த விமானம் மிக உயரத்தில் அதிக வேகமாக பறக்கக்கூடியதாயிருந்ததால் யாரும் அதை கண்டு தாக்க முடியாமல் இருந்தது. ஸோ அதாவது அதை அட்டாக் பண்ண கூட முடியாது. ஸோ எதுக்களிடம் தீராத பகையுணர்வு கொண்ட சால்வன் அவர்களை அழிக்கும் நோக்கத்தோடு சிவனிடம் அந்த விமானத்தை வேண்டி பெற்றதால் விமானம் தயாரானவுடன் சால்வன் அதில் ஏறி அமர்ந்து துவாரகாபுரியை நோக்கி பறந்து சென்றான். ஸோ இப்போ நெக்ஸ்ட் அவன் அட்டாக் பண்றதுக்காக ஆகாயத்திலிருந்து துவாரக நகரை தாக்கிய சால்வன் தரையிலும் அந்நகரை சுற்றிய படைகளையும் செலுத்தி முற்றுகையிட்டான். ஸோ மேல இருந்தும் தாக்கியிருக்கான், கீழேயும் தரைப்படையுமே இல்லையா, காலாட்படையுமே வச்சு தாக்கியிருக்கான். அவனிடம் படைகள் நகரின் அழகிய பகுதிகளை தாக்கி நகர வாயில்களையும் நீர்த்தேக்கங்களையும் மாட மாளிகைகளையும் நகரை சுற்றியிருந்த மதில்களையும் கேளிக்கை தலங்களையும் தகர்த்தன. தரைப்படையினர் இவ்வாறு தாக்கிய போது ஆகாய விமானம் பறந்ததால் எழுந்த புயற்காற்று எங்கும் தூசியை பரப்பியதால் ஆகாயம் இருண்டு போய் தோன்றியது. அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஃபுல் அந்த புகை மூட்டம் கலந்திருந்தது. முன்பு திரிபுராசுரன் விளைவித்த இன்னல்களுக்கு சமமான தொல்லைகளை சால்வன் துவாரகா நகரில் விளைவித்தான். துவாரகா நகரின் மாவீரர்கள் பிரத்யும்னன் போன்ற சேனாதிபதிகளின் தலைமையில் சால்வனின் தரைப்படைகளை ஆகாய விமானத்தையுமே தாக்கினர். துவாரகையில் மக்கள் பட்ட துயரங்களை கண்ட பிரத்யும்னன் ரதத்தில் ஏறி மக்களிடையே சென்று அவர்களுக்கு தைரியமூட்டினான். அவனின் தலைமையின் கீழ் சாத்தியகி, சாருதேஷ்ணன், சாம்பன் மற்றும் பிரத்யும்னனின் இளைய சகோதரர்கள் அக்ரூரர், கிருதவர்மர், பானுவித்தர், கதர், சுகர், சாரணர் போன்றவர்கள் நகரிலிருந்து வெளிப்பட்டு சால்வனின் படைகளை எல்லாமே திருப்பி தாக்குறாங்க. காலாட்படையும் நல்லா அதாவது அங்க தாக்கப்படுகிறது. மேலும் ஆகாய விமானத்தையுமே அவர்கள் தாக்குகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சிறந்த போர் வீரர்கள், ஒவ்வொருவருமே ஆயிரக்கணக்காரர்களோட போரிட வல்லவர்கள். முழுமையாக ஆயுதம் தரித்த ரத கஜ துரத பதாதிகள் ஆயிரக்கணக்கில் உடன் வர அம்மாவீரர்கள் எதிரிகளை தாக்கினார்கள். அந்த யுத்தம் தேவராக யுத்தம் போல காட்சியளித்தது. சால்வனின் விமானத்தில் மாயா சக்தியை பிரத்யும்னன் எதிர்க்கலானான். அதாவது அந்த விமானத்துல இருக்கக்கூடிய அந்த மாயா சக்தியை பிரத்யும்னன் எதிர்க்கிறார். ஆக்சுவலி விமானத்தின் அதிசய சக்தியால் எங்கும் அடர்ந்த இருள் ஏற்பட்ட போது பிரத்யும்னன் அங்கே உதய சூரியனை போல தோன்றினான். சூரியனை கண்டதும் இருள் எப்படி நீங்கி விடுமோ அது போல இந்த பிரத்யும்னன் தோன்றியதுமே சால்வனின் மாயா சக்திகள் மறைந்து போயின. பிரத்யும்னன் பானம் ஒவ்வொன்றும் எருமினாலான கூர்மையான நுனிகளை
தங்கத்தாலான இறகு போன்ற அடிப்பகுதியையும் கொண்டிருந்தது. அதாவது அந்த விமானம். இவ்வாறாக 25 அம்புகளை எய்து சால்வனின் சேனை தலைவனையும் பிரத்யும்னன் வெகுவாக காயப்படுத்தினான். பின்னர் அவன் சால்வனின் உடலை நோக்கி 100 பானங்களை விடுத்தான். படை வீரர்கள் ஒவ்வொருவரும் ஓர் அம்பால் துளைத்தும் ரதசாரதிகள் ஒவ்வொருவரும் 10 அம்புகளை எய்தும் கொன்றான். யானைகளையும் குதிரைகளையும் ஒவ்வொன்றிற்கும் 3 அம்புகள் என்று கணக்கில் எய்து வீழ்த்தினான். பிரத்யும்னனின் சாகசத்தை கண்ட இரு தரப்பினர் படை வீரர்களுக்கும் அவனுடைய வீரத்தை புகழ்கிறார்கள். யாரு பிரத்யும்னன்? யாரு ஆக்சுவலி யாருடைய மகன்? எந்த அரசினுடைய மகன்? ஆக்சுவலி ருக்மணியா? ருக்மணி கிடையாது. அனிருத்தனோட மகன். இல்ல, பிரத்யும்னன் 8 ராணிகள்ல ஒருத்தருடைய பிள்ளை. அவர் சத்யபாமாவோட பொண்ணம்மா. தெரியல. சாம்பவதியோட பையன் சாம்பன். ஓகே, ருக்மணியோட மகன். செக் பண்ணலாம். ருக்மணி மகனும் இருக்கலாம். எனினும் சால்வனின் விமானம் தொடர்ந்து மாயாஜாலங்கள் புரிந்தது. ஒரு சமயம் ஆகாயத்தில் பல விமானங்கள் இருப்பது போலும், ஒரு சமயத்தில் ஒன்றுமே இல்லாத அப்படின்னா அது மாயை இல்லையா? அதாவது சடனா இருக்கும், சடனா இருக்காது, சடனா அது விரிவடையும். அது எப்படி கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட மாயத்தினால அது தோன்றியது. இந்த விசித்திரமான விமானம் எதுக்குள்ள வீரர்களை குழப்பமடைய செய்தது. அது சில சமயம் தரையிலும் சில சமயம் ஆகாயத்திலும் காணப்பட்டதால் சில சமயம் நீரில் மிதந்து கொண்டிருக்கும் அல்லது மலையின் உச்சியில் மேல் இருக்கும். கனமும் ஒரு நிலையில்லாத அந்த விமானம் காற்றில் மின்மினி பூச்சி பறப்பது போல ஆகாயத்தில் பறந்தது இல்லையா? மின்மினி பூச்சி எப்படி இருக்கும்? அந்த இருட்டுல வெளிச்சம் ஒரு அப்படி நமக்கு ஒரு சில சமயத்துல அது தோன்றும், அப்புறம் இமீடியட்டா அது நின்றுடும், மறுபடியும் தோன்றும். அது எங்க தோன்றும்? இங்க இருக்கிறது இன்னும் கொஞ்சம் தூரத்துல போயிருக்கும். நமக்கு இந்த தூரத்தை எப்படி அது கவர் பண்ணிச்சுன்னு நம்மளால கண்டுபிடிக்க கூட முடியாது. அதுதான் மின்மினி பூச்சி இல்லையா? அவர்கள் விடுத்த அம்புகள் சூரியனை போல பிரகாசம் உடையவனாகவும் பாம்புகளின் நாக்கை போல கொடியவையாகவும் விளங்கின. யாரு? அதாவது எதுக்குள்ள வம்சத்துல இருக்கக்கூடிய வீரர்கள். அவைகளால் தாக்குண்ட சால்வ வீரர்கள் நிலை குலைந்து போனார்கள். சால்வனும் அம்புகளின் கொடூரத்தை தாங்க முடியாமல் மூர்ச்சையுற்றான். ஓகே, அவனும் நினைவு தப்பினான். சால்வனுக்காக போரிட்ட வீரர்களும் மிகுந்த பலசாலிகளாக இருந்ததால் அவர்கள் விடுத்த ஆயுதங்களுக்கு எது வம்ச வீரர்கள் மிகவும் துன்புறுத்தின என்றாலும் எதுக்கள் உறுதியுடன் நின்று வெற்றி அல்லது மரணம் என்ற குறிக்கோளுடன் போரிட்டார்கள். இவ்வாறு ஒன்று நமக்கு வீர மரணம், இல்லைன்னா நம்ம வெற்றியை நாடுகின்றோம் அப்படிங்கிற ஒரு கணக்குல அவர்கள் செயல்படுகிறார்கள். வீர மரணம் அடைந்தால் ஸ்வர்க்கம் கிட்டும் என்பதை அவர்கள் வீற்றிருந்தார். இதேதான் நம்ம கிருஷ்ணரும் அர்ஜுனருக்கு சொன்னார் இல்லையா? ஒன்று நீ இந்த போரில் வெற்றி பெற்றால் நீ அரசாழ்வாய், இல்லைன்னா நீ சொர்க்கலோகத்துக்கு போற. அதனால ரெண்டுமே உனக்கு நன்மைதான். அதனால எழுந்து போர் புரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மேலும் மிகுந்த சக்திசாலியான அவன் பிரத்யும்னனின் 25 பானங்களால் தாக்குண்டாலும் தன் கதையினால் பிரத்யும்னனை கடுமையாக தாக்கி மூர்ச்சையடை செய்த போது பிரத்யும்னன் இறந்தான் என்று கோஷமிட்டான். அப்படின்னா அவனுடைய செயல் எப்படிப்பட்டதுன்றது நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். அதாவது எந்த மாதிரி குறிக்கோள் வச்சிருக்கான் அவனுடைய மனசுலன்றத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். பிரத்யும்னனுக்கு சாரதியாக தாருகனின் மகன் பணியாற்றினான். வேத கால போர் முறைப்படி ரதத்தில் அமர்ந்திருப்போர் செய்யும் வீரனும் சாரதியும் ஒருவரையொருவர் பாதுகாக்க வேண்டும். யுத்த களத்தில் அபாயகரமான சூழ்நிலைகளில் போர் செய்யும் வீரனை பாதுகாப்பாக இட்டுச் செல்வது சாரதியினுடைய கடமை. ஆக்சுவலி மூர்ச்சையடைந்த பிரத்யும்னனை சாரதியான தாருகன் மகன் யுத்த பூமிக்கு வெளியே கொண்டு சென்றான். சிறிது நேரத்துக்கு பின் பிரத்யும்னன் மூர்ச்சை தெளிந்த போது யுத்தம் பூமி விட்டு தான் அகன்று வந்திருப்பதை கண்டு கோபம் கொண்டு சாரதியுடன் பின்வருமாறு பேசுகிறான். ஏன்னா அது புறமுதுகிட்டு ஓடினது மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால கோபம் கொண்டு பேசுறான். சாரதியே, நீ வெறுக்கத்தக்க காரியத்தை செய்திருக்கிறாய். யுத்த களத்தை என்னை ஏன் வெளியேற்றினாய்? நான் முன்னோர்கள் எவரும் எப்படி இந்த யுத்த பூமியை விட்டு வெளியேறதில்லை. நீ இப்படி செய்து எனக்கு அழியாத இழிவை தேடி தந்து விட்டாய். போருக்கு அஞ்சி நான் ஓடிவிட்டதாக என்னை உலகம் பழிக்கும். நீ கோழை, ஆண்மையற்றவன். இப்பொழுது நான் எந்த முகத்துடன் பெரியப்பா பலராமரையும் அப்பா கிருஷ்ணரையும் காண்பது? அவர்களுக்கு நான் என்ன பதில் கூறுவது? என் சகோதரர்களின்
மனைவியர் என்னை பரிகசிப்பார்கள். வீரனே, இப்பொழுது கோழையானாய் அழியானாய் என்று கேலி பேசுவார்கள். சோ சாரதி என்னை யுத்த பூமியிலிருந்து அகற்றி எனக்கு தீராத பழியை தேடி தந்து விட்டாய்ன்னு சொல்லிட்டு அந்த சாரதி ரத சாரதி கிட்ட வந்து பிரத்யும்னர் வந்து பேசுறார். பிரத்யும்னன் சாரதி கூறிய பதிலில், அன்பார்ந்த, அதாவது எஸ் கிருஷ்ணா அண்ட் ருக்மணி தான் அப்படின்னு எனக்கு கூட டவுட் இருக்கு மாதாஜி. சோ ஏன்னா அந்த சாம்பனும் இதுவும் வந்து எனக்கு கொஞ்சம் ருக்மணியோட பையன் தான் மாதாஜி. அந்த அத்தியாயம் ருக்மணியோட பையன் தான் ரதத்தில் அமர்ந்து போர் செய்யும் வீரனை காக்க வேண்டியது சாரதனுடைய கடமை. எனவே உம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றியதை நான் தவறாக கருதவில்லை. ஏன்னா அவருடைய டியூட்டியை அந்த டியூட்டியை வந்து அவர் கரெக்டா பண்ணிட்டார். நீர் யுத்த களத்தில் சிறந்த வீரர் என்றாலும் ஆபத்தில் ஒருவரை காப்பது வீரனுக்கு சாரதிக்கும் ஏற்பட்ட கடமை. சோ யுத்த தர்மத்தை நான் அறிவேன், என் கடமையை நான் செய்தேன். எதிரி உம்மை எதிர்பாராமல் கதையால் பலமாக தாக்கியதால் நீர் நினைவிழந்தீர். எதிரிகளால் நீர் சூழப்பட்டிருந்த அந்த அபாயகரமான சூழ்நிலையில் நான் அவ்வாறு செய்ய வேண்டியதாயிற்றுன்னு சொல்லிட்டு அழகா விளக்குறார் அந்த சாரதியா இருக்கக்கூடியவர். சோ இவ்வாறு பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலினுடைய 76வது அத்தியாயத்துக்கான பொருளுரை வந்து இதோட நிறைவு பெறுது. ஐ திங்க் இது அப்படியே போகும். ஏன்னா இன்னும் சால்வன் வந்து முக்தி அடையல இல்லையா, அவன் மரணிக்கல. இது அப்படியே இன்னும் கிருஷ்ணர் வந்துதான் அதை வந்து முக்தி பெற செய்வார்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியும். மாதாஜி அடுத்த மாதாஜி ஒரே சின்ன சந்தேகம் மாதாஜி. இன்னைக்கு காலையில நடந்தது. அதாவது வேதங்களை பகவான் படைச்சாருல்ல மாதாஜி, அந்த வேதங்களை 4ஆ பிரிச்சு 4 பேருக்கு கொடுக்குறாரு மாதாஜி. ஆமா, 4 பேருக்கு கொடுத்தா. ஆனா இதுல ஒரு வார்த்தை போட்டிருக்கு, அதுதான் இவரு மோகன்தாஸ் பிரபு